ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேல்ஸ் ஆடியோஸ். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிற ஒரு சந்தேகம் என்னென்னா, 2030 எத்தனை இன்ச்சு ஸ்பீக்கர் வரைக்கும் படிக்கும், எந்தளவு வால்யூம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிருக்காங்க. ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன பவர் ஆம்பி இருக்குன்னு சொல்லி காட்டிடுறேன். இது ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா STK4141 மோனோ போர்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 52001943 2 ஃபட் மோனோ ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குமார் ஆடியோஸோட STK மாடல் 4 ஃபட் மோனோ ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம 2030 ஐசி போர்டு இருக்குது. இது கிரியேட்டிவ் ஆடியோஸோடது. இது ஸ்டீரியோ போர்டு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐசியில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஐசியில் என்ன நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே 2 டியூட்டர் இருக்குது. இந்த 2 டியூட்டர் ஜிப்பு கிராஸ் ஓவர் மூலிமா நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிராஸ் ஓவரில் கனெக்ட் பண்ணி இந்த 2 டியூட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே 8 ohms. ஸோ ரெண்டும் கனெக்ட் பண்ணி 4 ohms லோட அதில் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 12 inch ஸ்பீக்கரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ இப்போ நம்ம லைன் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 2030 ஐசியிலேருந்து வர லைனு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வயர் நேராக இங்கே தான் போகும், 2030 ஐசிக்கு தான் போகும். அங்கேருந்தால் லைன் எடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல ரெண்டுக்குமே லைன் கொடுத்தாச்சு. 2 டியூட்ரு ப்ளஸ் ஒரு 12 inch ஸ்பீக்கர் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம இப்போ வால்யூம் ஏற்றி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. இதுக்கு இந்த 2030 ஐசி சிங்கிள் சப்ளையில் ஒர்க் ஆகக்கூடியதான். இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 0 to 2 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா 0 to 2 amps இருக்குது. ஸோ அதை தான் நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஆன் பண்ணி பாட்டு போட்டு வால்யூம் செக் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இது தனியாக அந்த 2030 மட்டும் தனியாக ஒரு கண்ட்ரோலு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக வச்சுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் கண்ட்ரோலு. இப்போ நம்ம பாட்டை போட்டு வால்யூம் ஏற்றி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஏறுதுன்னு சொல்லி. இப்போ பாட்டை நான் ப்ளே பண்ணிட்டேன். என்னால் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ப்ளே பண்ண முடியாது. ஸோ நான் 8 செகண்ட் மட்டும் விட்டு ப்ளே பண்ணுறேன். எந்த அளவுக்கு வால்யூம் ஏறுதுன்னு தெரியல. நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ வால்யூம் ஏற்றி பார்க்கலாம். நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ நான் இப்போ வால்யூம் ஏற்றி பார்க்குறேன். பார்த்துருப்பீங்க, வால்யூம் நல்லா தான் ஏறுது. ஆனால் 2030 சிங்கிள் ஐசி மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா 12 inch ஸ்பீக்கர் 2 டியூட்டர் நல்ல ஒரு வால்யூம் ஏறுது. இப்போ நான் மறுபடியும் வால்யூம் ஏற்றி காட்டுறேன். காப்பிரைட் ப்ராப்ளம்னால தான் நான் இடையில கட் பண்ணி பாட்டு போட வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் மறுபடியும் வால்யூம் ஏற்றி காட்டுறேன். பார்த்துருப்பீங்க, இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற பிடி பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டலோட பிடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது 2020 மாடலு. இப்போ 2021 மாடலும் புதுசாக வந்திருக்கு. ஸோ வால்யூம் நல்ல ஒரு வால்யூம் தான் கொடுக்குது. 12 inch இவ்வளோ வால்யூம் கொடுக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. நல்ல ஒரு வால்யூம் தான் கொடுக்குது. ஸோ மறுபடியும் வால்யூம் ஏற்றி காட்டுறேன். பாட்டு கண்டினியூஸாக ப்ளே பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால தான் நான் கட் பண்ணி பாட்டு போடுறேன். இப்போ நான் உங்களுக்கு வேறு பாட்டு ஒன்று போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டு நான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது பேஸ் கண்ட்ரோல், இது ட்ரிபிள் கண்ட்ரோலு. ஸோ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சுருக்கேன். இதில் மூணாவது உள்ளது பார்த்தீங்கன்னா இது மிட்டு கண்ட்ரோலு. ஸோ மிட்டு கண்ட்ரோல் எப்பவுமே சென்ட்ரல் தான் வச்சுருப்பேன். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேஸும் ட்ரிபிளும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஸ்பீக்கரில் எந்த அளவுக்கு பேஸ் விழுகுது அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த பேஸ் ரிசல்ட்டை கொஞ்சம் அக்யூரேட்டாக கேட்க முடியும். ஸோ நான் இப்போ வால்யூம் ஏற்றி காட்டுறேன். வால்யூம் நல்லா தான் இருக்குது. கிளாரிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாரிட்டி தான் கொடுக்குது. 2030 போர்டு நான் அப்படியே ஆல்ட்ரு எதுவுமே பண்ணலை, டைரெக்டாக தான் போட்டிருக்கேன். இந்த பவராம்பில் பார்த்தீங்கன்னா 2030 மட்டும் தான் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதுவும் போட்டாச்சு. நம்ம போட்டு இப்போ அதை செக் பண்ணுறோம்.
ஸோ வந்து இப்போ மறுபடியும் வால்யூம் ஏற்றி பார்க்கலாம். பேஸ் வந்து நான் வந்து ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணுறேன் 12 இன்ச்சில். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா பேஸ் ரிசல்ட் வந்து நல்லா தான் இருக்குது 2030Kவும். நம்ம 2 ஃபெட்டில் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அதில் வந்து ஒரு 70% வந்து நம்ம வால்யூம் வந்து எடுக்க முடியுது. ஆனால் வந்து வால்யூம் ஃபுல்லாக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா 2 ஃபெட்டுக்கும் 2030க்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸு மேஜர் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். ஆனால் நம்ம வால்யூம் வந்து லைட்டாக வைக்கும் போது, அதாவது பாதி வால்யூமுக்கும் கம்மியாக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா மேஜர் டிஃப்ரென்ஸ் வந்து கிடையாது. ஸோ நான் மறுபடியும் வந்து வால்யூம் ஏற்றி காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ 2 டியூட்ரு, ஒரு 12 இன்ச்சு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் வந்து அது வந்து 8 ohms. ஸோ இது 3மே சேர்ந்து தான் படிக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் 2030 ஐசி தான். அது வந்து ஸ்டீரியோ போர்டு நான் உங்கள்கிட்ட காட்டினது. ஸோ இப்போ மறுபடியும் நான் வால்யூம் ஏற்றி காட்டுறேன். பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைனா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் கேளுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.